நெக்ஸ்ட்டு டிஷ்வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் மூச்சு பிரச்சனை உள்ளவங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா அவங்களுக்கு, நமக்கு வீசிங் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, தண்ணியில் ரொம்ப கைவிட முடியாதுங்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் சோப் அலர்ஜி இருக்குங்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க, அவங்களால ஒர்க் பண்ண முடியல, நிறைய பேர் ஃபாரினில் இருப்பாங்க, பேரண்ட்ஸ் மட்டும் இங்கே இருப்பாங்கும் போது அவங்களுக்கும் நல்லா யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெய்டு இல்லாதவங்களுக்கு, மெய்டு கிடைக்காதவங்களுக்கு, அவங்க எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். மெய்டு இருந்தாலுமே நம்மக்கிட்ட சொல்லாமல் லீவ் போட்டுருவாங்க, டக்குன்னு வருவாங்க, வராமல் போயிடுவாங்க, நம்ம அதை நம்பி போட்டே வச்சுருப்போம் அந்த எல்லா பாத்திரத்தையும். ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 45 கிட்ட வாங்கியிருக்கேன் நான். ஸோ இதுலேயுமே நிறைய ரேஞ்சஸில் இருக்குது, ஐஎஃபிலேயுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இது ஃபுல்லாக வேணான்னா உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் வைக்கிற மாதிரியும் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ செம்மையாக கழுவுது. ஸோ இந்த எண்ணெய் பிசுக்கு பாட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிடுது, அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக சானிடைஸ் பண்ணி கொடுக்குது. சுடுதண்ணியில் நம்ம கையில் கழுவுனா கூட இந்தளவு கழுவ முடியாது. ஸோ என்னோடய பாத்திரம்லாம் நான் போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே கழுவுன பாத்திரம் மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. நான் மார்னிங் 6க்கு ஆரம்பிப்பேன். என்னோடய சன்னு ஸ்கூலுக்கு போகிற டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆரம்பித்து ஈவினிங் டீ டைம் முடியும் போது பார்த்தீங்கன்னா 7:30 ஆகும். ஸோ அந்த டைம் வரைக்கும் எல்லா பாத்திரமும் சிங்கில் தான் இருக்கும். ஸோ மார்னிங்லேருந்து நான் குழாயை திருகி குக் பண்ணுறது வைக்க அந்த தண்ணியிலே அதை ரின்ஸ் ஆகிக்கிட்டே இருந்து நல்லா சோக்காயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து நான் போடும் போது எனக்கு வந்து ரொம்ப டஸ்ட்டும் விழுகாது. ஸோ பாத்திரம் ஷைனிங்காக இருக்குது. ரொம்ப தேவையில்லைன்னா நான் 3 ஹவர்ஸ் போடுறதில்ல. ஒன்லி ஒன்ஸ் மட்டும்தான் நான் 3 ஹவர் போட்டு பார்த்தேன். பட் எனக்கு அவ்வளோவா அது வந்து ஸ்க்ரப் பண்ணாமல் போட்டிருந்தேன். ஸோ அப்போயும் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாததுனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன். இப்படி சொல்ல போனோம்னு பார்த்தீங்கன்னா நான் தேய்ச்சி போடுறேன், அது கழுவி கொடுக்குது அந்த மாதிரி. பட் அதை வந்து நான் குக்கர்ஸுக்கும் நான் சொன்ன மாதிரி பால் சட்டி, கடாய்ஸ் இதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். மித்தபடி எல்லாமே இது ரொம்ப சூப்பர்பாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டிஷ்வாஷரை எங்கெல்லாம் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயில் படாத இடத்துல மேக்ஸிமம் டிஷ்வாஷரை வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு கிட்ட வைக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா ஹீட் இருக்கும், நீங்கள் அந்த தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுவும் ஹீட் இருக்கிறதுனால இது ரெண்டுக்குமே ஹீட்டோ இதாகும்னு சொல்கிறதுனால அதை ஃப்ரிட்ஜுக்கிட்ட வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபில்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அது இருக்க தான் செய்யணும் அந்த இது. அதுக்கப்புறம் அந்த ஃபேன், அந்த ஃபில்டர் இது எல்லாமே நம்ம எடுத்து கழுவிக்கிட்டே இருக்கணும். அந்த ஃபேனில் இருக்கிற அந்த ஓட்டையில் மட்டும் எந்த ஃபுட்டும் அடைச்சிக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த தண்ணி வர ஃபோர்ஸில் தான் அது நல்லா கழுவுமே. ஸோ நம்ம வந்து அதை வந்து எப்போவுமே நான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடிங்கிறதுனால நீங்கள் நல்லாவே ஈஸியாகவே க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, ஃபைனல் இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை ட்ரைன் ஆகிறதையும் காட்டிகிட்ருக்கோம். ஸோ இந்த இது முடிஞ்சிருச்சுங்க உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி அடுத்து ஃபுல்லாமே ட்ரையிங் ப்ராசஸ் தான். இப்போ வந்து லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது, மிஷின் முடிய போகுது. ஸோ சவுண்ட் எல்லாமே இப்போ ஆஃப் ஆயிரும். ஸோ 1 ஹவருக்கு அப்புறம் இதை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே பட்டன் வந்துருச்சு. ஸோ இப்படி வந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கலான்னு அர்த்தம். ஸோ இப்போ பாருங்கள் முடிஞ்சிருச்சு. இது வந்து டிஃபால்ட்டாக இருக்கும், அதனால் இது எப்போவுமே இருக்கும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கு. நீட்டாக க்ளீன் பண்ணிடுச்சு. ஸோ இந்த டிஸ்பென்சர் பார்ப்போம். ஸோ இப்போ பாருங்கள் நம்ம போட்ட டேப்லெட் எல்லாமே பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே எடுத்து பார்க்கலாம். எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே ஹீட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நல்லா ஷைனிங்காக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு சில்வர் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இது பார்ப்போம். சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில் இது. ஸோ நெக்ஸ்ட்டு சிலிக்கான். அப்புறம் நான் கேஸ்கெட்டும் போட்டிருப்பேன். கேஸ்கெட் வந்து இப்படி இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கத்தான் செய்யும்.
இந்த மாதிரி நம்ம அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரேக் ஓவர் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் மட்டும் இந்த மாதிரி தண்ணி இருக்கத்தான் செய்யும். நம்ம அதை எடுத்து அதுக்கப்புறமா கீழே ஊற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாமே காஞ்சு நல்லா ஷைனிங்காக இருக்குது கிளாஸ். ஸோ இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஸ்டெம் பாட்டில்ஸ் இருக்குது இல்லையா, அது வைக்கிறதுக்காக. இந்த மாதிரி டம்ளர்ஸ்லாம் இருக்கும்ல, இந்த ஸ்டெம் வந்து இப்படி பண்ணுறதுக்காகத்தான் கொடுத்துருக்காங்க. இந்த கர்வ்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக் மட்டும் எப்போவுமே டக்குன்னு காஞ்சிடாது தான் சீக்கிரம். ஸோ அது மட்டும் நம்ம பார்த்து பண்ணிக்கணும். ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணுது. ஸோ நான் வந்து ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தான் பண்ணுவேன். ஸோ அந்த 3 hours டைம் நான் இன்னும் வைக்கல. ஸோ அது எனக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு இதுவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. ஸோ இது பாருங்கள். ஸோ ஓவராலாக டிஷ்வாஷர் வந்து எனக்கு வந்து இப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ நமக்கு பேக் பெயின், ஷோல்டர் பெயின்லாம் ஃப்யூச்சரில் வராமல் இருக்கலாம். ஸோ கரண்ட்டு பார்த்திங்கன்னா கம்மி தான். தண்ணி பார்த்திங்கன்னா 4 times மோட்ரு போட வேண்டிய இடத்துல இப்போ 2 times தான் போட்டுட்ருக்கோம். ஸோ தண்ணியும் கம்மியாக தான் வரும். ஸோ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. முடிச்சுட்டு தண்ணி இது ஃபுல்லாமே நான் ஒரு டவல் வச்சு தொடச்சிருவேன். ஸோ இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடிங்கிறதுனால நமக்கு லைஃப் லாங் வரும். நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய டிஷ்வாஷரோட ஹோல் ரிவ்யூ. நான் 2 பார்ட்டாக இது உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் என்னோட இதுவும் மட்டும்தான். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸோ இல்லாட்டி நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேனோ சாரி. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் ரிவ்யூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த இன்ட்ரெஸ்டிங் கலெக்ஷன் ரிவ்யூஸோட உங்களுக்கு திருப்பி பார்க்குறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.